ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் இந்த டாக் சிக்கன் சாப்பிட்றத பார்த்துட்டு இது என்னோட சிக்கன், எனக்கு வாங்கின சிக்கன், நீ அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதும், அம்மா உனக்கு வேணும்னா நான் வேற செஞ்சு தரேன்னு சொன்னதும், இவன் அது எனக்கு வேணான்னு சொன்னதும், இந்த டாக் அதோட சிக்கன் பீஸை எடுத்துட்டு வந்து அவங்கிட்ட கொடுத்ததும், இந்த டாக் தின்ன சிக்கன் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு தட்டி விட்டுட்டு கோவமா பெட்ல போய் படுத்துட்டு அழுகுறான். அடுத்த நாள் இவன் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த டாக் இவன் கூட வரதை பார்த்துட்டு என் கூட வராதன்னு திட்டிட்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுறான். அடுத்து என்ன பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த டாக்ஸை பிடிக்கும்னா அந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெட் கலர் ஹார்ட்டை தெரிக்க விடுங்க. இப்போ யாரோ ஒரு திருடன் வந்து அவனை தூக்கிட்டு போய் நான் உனக்கு சாக்லேட் தரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகும்போது டாக் குறுக்க வந்து பாஞ்சு இந்த பையனை காப்பாத்திடுது. இப்போ இந்த பையன் டாகோட ஃப்ரெண்ட் ஆயிடுறான்.